ஹலோ ஆல். ஜப்பானில் ஒரு புது வெண்டிங் மிஷின் பார்த்தேங்க. ஆரஞ்சஸ்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஒருவேளை ஆரஞ்சு தான் வெண்டிங் மிஷினில் வருமோன்னு பார்த்தா இல்லைங்க, ஆரஞ்சு ஜூஸ் வருங்க. அதில் ஆரஞ்சஸ் அண்ட் கப்ஸு கூட இருந்துச்சுங்க. அண்ட் ஒரு கப் வந்து 400 yen. பட் காஸ்ட்லி தான். என்ன ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறங்காட்டிக்கு ஓகே, சம்மர் டைமில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து காயின் இல்லைன்னா நம்ம கார்டு கூட இது யூஸ் பண்ணிக்கலாங்க. அண்ட் பே பண்ணிவிட்டு நம்ம வெயிட் பண்ணோம்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கூட வந்துடுங்க. ஸோ கப் அதுவே ஜூஸ் மெதுவாக மேக் பண்ணி லோட் ஆகும். ஸோ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஸ்க்ரீனில் அதில் டிஸ்பிளே ஆயிரும். 100% முடிஞ்சோடனேயே டோர் ஓப்பன் ஆகி நம்மளுக்கு கிடச்சிருங்க. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ நீட்டாக ஃப்ரெஷ் ஜூஸ் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ இதுக்கு ஸ்ட்ரா வந்து அதுலேயே வெண்டிங் மிஷின்லேயே ஸ்ட்ரா கூட இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரா வேணுமோ அவ்வளோ ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அண்ட் இது டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே கார்பேஜ் பின் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜப்பான் பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா ஜப்பான் ட்ராவலாக்ஸை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.